ஹாய் காய்ஸ், வெல்கம் டு சேனல். காய்ஸ், நம்ம ஏற்காட்டில் இருக்க கிளியூர் வாட்டர் ஃபால்ஸில் தான் இருக்கோம். கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் வரணும் அப்படின்னா ஏற்காட் லேக்லேருந்து மினிமம் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வரணும். ஸோ 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி ஒரு 45 மினிட்ஸ் ட்ரெக்கிங் மாதிரி பண்ணணும். ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. ஸோ அதெல்லாம் ஏறி வந்து பார்த்தோன்னா இங்கே வாட்டர் ஃபால்ஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இங்கே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சேஃபாக தான் இருக்கும். அண்ட் சேம் டைம் பெரியவங்க வந்து இதுமாரி ட்ரெக்கிங் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்கும். ஸோ நடக்கிறது ஏறுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அண்ட் சேம் டைம் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் கீழே தான் நல்லா குளிக்கிற மாதிரி இருக்கும், மேலேயும் கொஞ்சம் குளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அங்கே தான் நான் போகிறேன், நீங்களே பாருங்கள். ஓவராலாக இதோட எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆஃப் டே நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு ட்ரெக்கிங் பிடிக்கிறவங்களுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஏற்காடு போனீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள் guys. தேங்க்யூ.